நான் சொல்லிட்டேன். இப்ப எட்டு பாருங்க சித்தப்பா ரிவெஞ்ச். ஐ வாண்ட் ரிவெஞ்ச். ஐயா நான் பலிக்கு பலி வாங்க போறேன். முடிஞ்ச தட்டுங்க மாஸ்டர். நான் பலிக்கு பலி வாங்க போறேன். நான் தவறு பண்றீங்க மாஸ்டர். நான் பலிக்கு பலி வாங்க போறேன். தேவையில்லாம நோண்டாதீங்க மாஸ்டர். எப்பா பலிக்கு பலி வாங்குறேன்னு சொல்லிட்டு அவரே லூஸ் பண்ண முடியாதுப்பா. இதெல்லாம் எப்படி அவர் வந்து மணிமேகலை இருக்காரு. மணிமேகலை இதெல்லாம் நான் லூஸ். இப்படி விழுந்ததுக்கு அப்படி விழுந்தது போயிருக்கோம். ஏண்டா டேய் போய் வேலைய பாறா. உள்ள வேற என்ன உடைஞ்சிச்சோ. மறுபடியும் போய் குதிச்ச. மணி ஆனியன் கட் பண்ண ஆரம்பிங்க. நீங்க நல்லா குதிங்க. நாங்க நல்லா தான் குதிக்கிறோம். ஒரு கிளாஸ் ஒழுங்கா பிடிக்கிறதுக்கு துப்பு இல்ல கனி உங்களுக்கு. என்ன பொசுக்கு மலையாளம் பேசிட்டே. அந்த மாஸ்டர்ட்ட போய் வம்பு இழுத்து அவர் வந்து என்ன மாஸ்டர் நான் பாத்துக்கிறேன் நீங்க வாங்க. ஹை அங்க கனி அக்கா பாரு. சீக்கிரம் வாமா சீக்கிரம் வா. நீ வந்து குதிக்க ஆரம்பி வா. எனக்கா? நீங்க விடுங்க. எது? நான் விட்டா நான் தான் குதிக்கணும், நீ குதிக்க கூடாது. யாரு விடுறாங்களோ அவங்க தான் குதிக்கணுமா? சரி இந்த பால் என்னயா பண்றது? மாப்ள இப்படி தான் ஐயா இங்க பாரு பூண்டி இப்படி தானே அதா. ரக்ஷன் ஆல்மோஸ்ட் பொங்கி ஆஃப் பண்ணிட்டியா? ஆஃப் பண்ணல பட் பொங்கி. டேய் இப்ப ஆஃப் பண்ணிட்டா. பொங்கி இப்ப ஆஃப் பண்ணிட்டா. அப்புறம் வந்து ஓகே நம்ம தான் முத்தண்ணன் கூட காமெடி கிளாஸ் போறோமே அப்படின்னு சொல்லிட்டு முத்தண்ணன் தேர்ந்து ஒரு காமெடியை வாங்கி போட்டேன். சரி நான் உங்களுக்கு ஒரு ஜோக் சொல்லவா? முத்தண்ணாட்டேருந்து நான் கத்துக்கிட்டு வந்தேன். வாங்க நான் சொல்லவா? என்ன ஜோக்கு? கேவலமா தான் இருக்கு. முத்தனத வாங்கடா. இல்ல நான் சொல்றேன், நீங்க அது என்னன்னு கண்டுபிடி. ஒரு பையன் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போனானா, ஆனா அவன் எக்ஸாம் எழுதாமே திருப்பி வந்துட்டானா. ஏன் என்னவா இருக்கும்? ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாம். ஒண்ணுமே தெரியலையே. ரிட்டன் எக்ஸாம் அப்படினா என்னப்பா இப்படி இருக்காரு? சிம்பிள் ரியாக்ட். சிரிக்கணும் இல்ல ஏன்னு கேட்கணும் இல்ல எதா ரியாக்ட் பண்ணணும். ஆனா ஒண்ணுமே ரியாக்ட் பண்ணல. எப்பா ஒரு ரிட்டன் எக்ஸாம் கஷ்டம் ரொம்ப கஷ்டம். இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. இதெல்லாம் பழைய ஜோக்குமா சத்தியமா? என்ன பழைய ஜோக்குனா? நீங்க பழைய ஆளு தானே. நீங்க 90s கிட்ஸ். ஆமா அதுக்கு நீ கேட்ட ஆளு வந்து 70s கிட். இல்ல என்னதான் நீங்க பழசா இருந்தாலும் புது ஆளுங்களுக்கு பிடிக்கும். அக்கா பட்டற உருக்கிட்டோம் பூண்ட போறோம். தட்டாதீங்க குட்டியா நறுக்கணும் குட்டியா. எல்லாம் ஒண்ணால. டேய் இன்னொரு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சீக்கிரம். இப்ப பாருங்க நீங்க. என்ன நம்மளே கொட்டிலாம் போல இருக்கு எனக்கு. என்ன பிரியாணி மாதிரி என்ன சைஸ்? பிரியாணி மாதிரி தான் வேணும். பைத்தியமா? இவனை தயவுசெய்து ஒரு வாட்டி எனக்கு ஒரு நாள் ஆஃப் கொடுங்களேன். இவனை கூட்டிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிட்டு வந்துடுறேன் நானு. ஓகே. உங்க கை வலிக்கலையா? வலிக்கல. ஆவத என்ன குதிக்க விட மாட்டீங்க. அடுத்து நீ தான் பிடிக்க போற. அப்ப போய் நீ குஷ்டே இருங்க ஜாலியா. காலையில ஒரு சின்ன பையன் ஆளால கடிச்சிட்டு இருக்கீங்க. சாரி. அண்ணா சும்மா இருக்கீங்களா? ஹலோ சேசிபி வேண்டறத அனுப்புங்க. இந்த புதரை கொஞ்சம் க்ளீன் பண்ணனும். இங்க நான் ஒரே பிஸி. ஐயோ ஃபோன் இல்லையே. ஹலோ ஜிஞ்சர் கார்லிக்கா? சொல்லுங்க. பாரு ஒன்றாம் பாரு. பாருங்க அம்மா. தோள்களில் ஆடும் கூந்தல் கரிச காடுகள். ஐயோ இவன் கூந்தல் வேற. பட்டு. ஓகே இப்ப 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கோமாளிகள் நவுந்தெல்லாம் குக்குங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். காலையில சுகர் மாத்திரை போடல. கை கால்லாம் நடுங்குது. ஐயா யாரா நீங்க சுகர் மாத்திரை எடுத்து வாங்க. ஐயா கை நடுங்குது. பாலுங்கம்மா பால் இருக்கா? அங்க இருக்கு. உள்ள குடிடுமா. சரி எப்படி விடுறது அப்படின்னு நானும் பாத்துட்டே இருக்கேன். அப்புறம் பார்த்தா புகழனாட்ட நான் வந்து போய் கேக்குறேன். நான் விடலாமானே அங்க குதிக்கலானே. விட்டு நம்ம தான் குதிக்கணுமா? ஆமா. இப்ப பாருங்க. ஏன் ரத்தவரி? சத்தியமா சொல்றேன். சொன்னா ஆனா சத்தியமா இத பண்ணனே பண்ணல. நாங்க பிளான் போட்டா ஆனா வேணனே விடல. வா. थैंक यू. அச்சரே நான் விட்டுட்டேன். நான் குதிக்க போறேன். என்ன ஒரு ஆனந்தம். இப்ப பால் ஊத்திட்டோம். அதுல பட்டர் இருக்கு. பால் ஊத்திட்டே இருங்க. நல்ல தண்ணியா கொஞ்சம் இதா வெட்ட. தண்ணியா பால் ஊத்த சொல்றாங்க. தண்ணியில ஊத்துவா. சரி தண்ணியா பால் ஊத்த சொல்றாங்களா? என்னடா அல்வா மாதிரி ஒயிட் சாஸ் ஏன்டா அல்வா மாதிரி ஆயிடுச்சு? காது என்னடா இப்படி ஆயிடுச்சு இது? அக்கா ஒயிட் சாஸ் அல்வா மாதிரி. ஆமாடா ஒயிட் நல்லடா இது. விடாம நான் கட ஊத்து கட்டணும். கனி நம்ம டேபிள்ல பாருங்க. இவன் எப்படி போனா நமக்கு என்ன? சரி ஓகே வேண்டாம் கண்ணே. எது வேண்டாம் கண்ணையா? ஏதோ வார்த்தை வந்துச்சு நான் விட்டுரு. முத்தண்ணா இங்க வாங்க. பா முத்தண்ணா என்ன மரியாதை? நான் ஓடிட்டேப்பா. எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல என்ன எல்லாமே போட்டுறலாம்டா. ஏதோ வந்துரும். என்னம்மா?
அண்ணே போட்டேனே ஜோக்கு இவர்ட்ட ரிட்டன் எக்ஸாம் புரியலண்ணே. எல்கேஜி ஜோக்கு பாது. எல்கேஜி ஜோக்கு புரியல. எக்ஸாமுக்கு போறான், போன உடனே திரும்பிட்டான். ஏன்னா ரிட்டன் எக்ஸாம். அண்ணே நான் சொல்லிட்டேன், அவருக்கு புரியல, சிரிப்பு வரலையா? சரி இப்படி வச்சுக்க. நான் சொல்றேன் ஆபீஸ் பாய். ஆபீஸுக்கு அவன் வந்து லஞ்ச் எடுக்கல, டூலர் எடுக்கல, ஆனா படுத்து இந்த பாய் எடுத்துட்டு போயிருக்கான். ஓகே ஓகே ஓகே. ஏன்னா புரிஞ்சிச்சு. ஓகே. கழுவுவேல் அப்படியே போட்டோமே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லடா நம்ம இப்போ வந்து வேக வைக்கிறோம், அப்புறம் கழுவு வைப்போம். ஓகே. இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? உங்களை நல்லா கழுவாக மட்டும் தெரியுது. நடுவில் மதுரை முத்தண்ண வேற காமெடின்னு சொல்லி ஒரு விஷயம் ட்ராஜடி பண்ணினே இருந்தாரு. காமெடி சார் இது பயங்கரமா இருக்கும். நீ கேட்டு பயங்கரமா சிரிப்பீங்க. உன்னை மேல கொட்டிராத. இல்ல செப் இது மாதிரி கேட்டு போங்க செப். எனக்கு கேட்கணும். அண்ணன் ஒன்னு வச்சிருக்காரு. அண்ணா சொல்லுங்க செப்காக. ரெண்டு பேரும் வியாபாரம் பாக்குறாங்க சார். ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி வியாபாரம் பாக்குறாங்க. வியாபாரம். ஆமா. ஒருத்தி வந்து வாழல வியாபாரம், ஒருத்தி வாழக்கா. ஏன் வாழல? ஆமா, இவன் வந்து வாழல அப்படின்றான். தங்கச்சி வந்து வாழக்கா போய் உன் மச்சான் கூட வாழக்கா. வரேன் என் ஜோக் முடிஞ்சு. ஐயோ அவரே வந்து சொல்லிட்டு அவரே சொல்லிட்டு போயிடாரு. ஏன்டா சிரிக்க மாட்டேங்கிறாரு. ஏன்டா சிரிக்க மாட்டேன்றாரு. ஆமா இதெல்லாம் அந்த ஊர்ல பாத்ததுல இட்லியா பண்ண போறீங்க? ஐயா பலாப்பழம் அடை. இடியாப்பம். பலாப்பழம் அடை. பலாப்பழம் அடை. அத சேரி அடையா? அது என்னது? மலையாளத்துல அது என்னது? சக்கடை. கோட்டையில என்ன பண்ண போறீங்க? பகத் ஃபாசில். அதான் சார் ஃபலாஃபல். துபாய் ஐட்டம் சார். ஜனாதிபதி அவார்டு வாங்குற மலையாள படம் பேராட்டு இருக்குது. துபாய் மேட்டர் இறக்குறீங்களா? ஆமா ஐயா. அப்படியே இந்தோனேஷியால இருந்து பிலிப்பைன்ஸ் போயிட்டு பிலிப்பைன்ஸ் வந்து அப்படியே துபாய் போயிருக்கீங்க. அங்க ஏர்போர்ட் அங்கதானே ஐயா, அங்க இறங்கிட்டேன். அங்க இறங்கி ஒரு 2 நாள் உறங்கி கத்துக்கிட்டோம். உங்களுக்கு நான் ஒரு ஜோக் சொல்லவா? சொல்லு. ஆபீஸ்ல ஒரு பையன் இருந்திருக்கான். சரி. அவன் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். தட்டு, டேபிள் எல்லாத்தையும். ஆனா எடுத்துட்டு போல. ஆனா இருக்கிற பாயை மட்டும் எடுத்துட்டு போயிட்டான். ஏன்? எடுத்துட்டு போயிட்டா அப்புறம் எடுத்துட்டு போல பாய மட்டும். சிக்கன் வந்துச்சா? எப்படி தெரியும்? நக்கி பாரு. நக்கி பார்த்தா எப்படியா சிக்கன் வந்து தெரியும்? எப்படியா கண்டுபிடுறா வந்துருச்சு. நீ இவ்வளவு நாள் ஷெஃப் எல்லாம் பக்கத்துல இருந்திருக்க, அப்ப கூட ஐடியா கிடைக்கல. ஏய் குட்டி